ஹலோ காய்ஸ், வெல்கம் டு ஈகிள்ஸ் கிளா. ஸோ இதுக்கு முன்னாடி முந்தானேத்து வீடியோ போட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, எந்த இன்ஜின் ஆயில் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். ஒரு நண்பர் வந்து இன்றைக்கி மெசேஜ் பண்ணியிருந்தாரு, கமெண்ட் பண்ணியிருந்தாரு. என்ன அப்படின்னா, லிக்யூ மோலி 10W40 சிந்தட்டிக் ஆயில். ஸோ இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து டிவிஎஸ்லேயே வந்து பெட்ரோனஸ், கரெக்டாக சொல்லிட்டேன்னான்னு தெரில. ஸோ அது வந்து இப்போது ரீசெண்டாக வந்து விற்பனைகள் இருக்குதா என்னன்னு தெரியலை. ஸோ பெரும்பாலும் அது வந்து ரேசிங்க்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரியாவது சொல்லியிருக்காங்க. பட் இப்போதைக்கு எல்லா பைக்ஸ்லையும் யூஸ் பண்ணலாமா? 164V, 204V, ஸோ இதிலலாம் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறது தெரியலை. ஸோ நெட்டில் பார்த்தது வரைக்கும் அந்த ஷாப்பிங்லாம் பார்த்தோம் அப்படின்னா அமேசான்லலாம் இருக்குது. பெட்ரோனஸ் இன்ஜின் ஆயில் 1100, 1500 ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? பெட்ரோனஸ் இன்ஜின் ஆயில் வந்து பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாமா? ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து ஷோரூமில் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ எங்கேயாவது கேள்விப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெட்ரோனாஸ் இன்ஜின் ஆயில் யூஸ் பண்ணலாமா? எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குது? அது யாராவது யூஸ் பண்ணீங்களா? அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் நான் இப்போ தான் ரீசெண்டாக வந்து செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா முன்னாடியே வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. பெட்ரோனாஸ் இன்ஜின் ஆயில் தான் டிவிஸோட வந்து மெர்ஜ் ஆகிருச்சு. பட் இன்னும் வந்து இது எல்லா பைக்ஸ்லையும் எல்லா வெஹிக்கிளையும் யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறது மட்டும் தெரியல. ஸோ அது மட்டும் நான் ஷோரூமில் கேட்டேன் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து ரீசெண்டாக டக்குன்னு தோணுச்சு. ஸோ அதான் சொன்னேன். ஸோ இப்போ இன்னும் ஷோரூமுக்கு நான் இன்னும் இதுவும் போய் கேட்கல. ஒருவேளை அவங்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா சொல்லுவாங்க. இல்லைனா ஹெல்ப் லைன் நம்பர் இருக்கு இல்லையா? ஸோ அந்த நம்பரோட கால் பண்ணி கேட்டோம் அப்படின்னா சொல்லுவாங்க. சரி பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது அதை பற்றி ஏதாவது ஐடியா இருந்து அப்படின்னா சொல்லுங்கள் கைஸ். ஓகே கைஸ், பாய்.